ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வாழைப்பூ வச்சு எப்படி பகோடா பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஏர் ஃப்ரையை யூஸ் பண்ணி இதை நல்லா க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு தயிரை யூஸ் பண்ணி இந்த மாதிரி மோர் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் திக்காக இருக்கணும் கன்சிஸ்டன்சி. இப்போ நம்ம இந்த மோரை இந்த வாழைப்பூவில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சேர்த்துக்கலாம். ஒரு 2 டீஸ்பூன் அளவு ரவா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கப்புறம் கொஞ்சம் உப்பு, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு 1/4 டீஸ்பூன். நான் சொன்ன ஐட்டம்ஸ் எல்லாம் இப்போ ஒன்றா இதில் சேர்த்துடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம ரெட் சில்லி பேஸ்ட் சேர்த்துடலாம். இப்போ நல்லா அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு 1 டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் சோம்பு சேர்த்துட்டு, இல்லைன்னா சோம்பு பவுடர் கூட சேர்த்துக்கலாம். கலந்து வச்சுக்கலாம். இப்போ அடுத்தது கடலை மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வேணால் தண்ணி தெளிச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நான் ரெட் சில்லி பவுடர் கொஞ்சம் சேர்த்துருக்கேன், பத்தலன்ட்டு. ஹேர் ஃப்ரையரை 1 மினிட்டுக்கு நம்ம ப்ரீஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் ஸ்பேஸ் விட்டு வச்சுடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என் சேனலை மறந்துடுறீங்க ப்ளீஸ். கொஞ்சம் கொஞ்சமாக கேப் விட்டே வைங்க. நல்லா டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்போ வச்சுட்டு செகண்ட் மோடில் ஒரு 170க்கு செட் பண்ணிக்கலாம். செட் பண்ணிவிட்டு ஒரு 8 மினிட்ஸ்க்கு 7 to 8 மினிட்ஸ்க்கு கொடுத்துடலாம். ஸோ 170க்கு ஒரு 8 மினிட்ஸ் செட் பண்ணியாச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ மேலே லைட்டாக ஆயில் ஸ்ப்ரெட் பண்ணிடலாம். ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு உள்ளே வச்சிடலாம். மறுபடியும் உள்ளே வச்சுட்டு இப்போ ஒரு 160க்கு வைக்கலாம். வச்சுட்டு ஒரு 7 மினிட்ஸ்க்கு வச்சிடலாம். 7 to 6 மினிட்ஸ்க்கு வச்சிடலாம். நீங்கள் நிறைய வச்சிங்கன்னா 7 மினிட்ஸ் ஆகும். கொஞ்சமாக வச்சுருந்தீங்கன்னா 6 மினிட்ஸ் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வந்துடுச்சு. அவ்வளோதான், நம்மளோட வாழைப்பூ பகோடா ரெடி. நல்ல ஹெல்த்தியான டிஷ்ஷு. ட்ரை பண்ணுங்கள், சீக்கிரமாகவே பண்ணிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சேனலை. தேங்க்யூ.